வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய மிக்சி எப்படி டிஸ்மேண்டில் பண்ணுறது மேண்டில் பண்ணுறதுன்றதை பற்றி பார்ப்போம். டிஸ்மேண்டில் அண்ட் மேண்டில் பண்ணும்போது பவர் ஆஃப் பண்ணிக்கோங்க, சேஃப்டி ஃபர்ஸ்ட். நான் எங்கள் வீட்டில் டிஸ்மேண்டில் வந்து மேண்டில் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் இதை செக் பண்ணுறேன். இது நல்லா ஓடுது. ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம வந்து இந்த பேஸ்மெண்ட்டை திருப்பி வச்சு அங்கே இருக்க 4 நெட் போல்ட், அந்த 4 நெட் போல்ட்டையும் நம்ம இப்போ கழட்ட போகிறோம். முதல்ல 4 நெட் போல்ட்டையும் ஒவ்வொன்றா பொறுமையாக கழட்டுங்க. நாலு நெட்டு போல்ட்டையும் கழட்டிட்டு நடுவில் வந்து ஒரு எமர்ஜென்சி பாக்ஸ் இருக்கும். அதை வந்து நம்ம பொறுமையாக கழட்டணும். அதுதான் நான் இப்போ கழட்டிக்கிட்டு இருக்கேன். அதை கழட்டும் போது பார்த்து கவனமாக கழட்டணும். இப்போ அந்த ஹெக்ஸகன் போல்ட்டை நம்ம கஷ்டமாக இருக்கும் கழட்டுறதுக்கு, அதனால அதை பொறுமையாக நிதானமாக கழட்டணும். கீழே கெப்பாசிட்டர் இருக்கும், அதை பிடிச்சிக்கிட்டே நம்ம கழட்டினோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் அதை கழட்டுறதுக்கு. ஸோ இப்போ உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். உள்ளே வந்து எமர்ஜென்சி ஸ்விட்ச் ஆர் கெப்பாசிட்டர் இருக்கும், மோட்டார் இருக்கும், கனெக்டிங் ஸ்விட்சஸ் இருக்கும், மிக்சிக்குள்ள ஒரு மோட்டார், ஒரு எமர்ஜென்சி ஸ்விட்ச், ஒரு கனெக்டிங் ஸ்விட்ச் இருக்கும். அதை வந்து நம்ம மோட்டாரை இப்போ கழட்ட போகிறோம். மோட்டாரை சுற்றி 4 நெட் இருக்குது, அதை கழட்டணும். மோட்டாரை சுற்றி 4 நெட் போல்ட் இருக்குது, அதை நம்ம இப்போ கழட்டுறோம். கழட்டும் போது பார்த்தீங்கன்னா பொறுமையாக கழட்டணும். நம்ம இப்போ பொறுமையாக கழட்டணும். ஏன்னா அந்த இடத்துல காயில் இருக்குது. காயில் ஏதாவது டிஃபால்ட் ஆச்சுன்னா நம்ம மோட்டரை திரும்பி ரிப்பேர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ காயில் போச்சுன்னா நம்ம புது மோட்டாரை வாங்கி மாட்டுற மாதிரி இருக்கும். ஸோ பார்த்து பொறுமையாக கழட்டணும். மட்டும் இல்லை, சைடில் நிறையா மினி ஒயர் கனெக்ஷன்ஸும் இருக்குது. அதில் ஏதாவது ப்ராப்ளம் ஆனாலும் நம்ம மோட்டரை மாற்றி தான் ஆகணும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா காயிலில் தண்ணி பட்டுச்சுன்னா மோட்டர் வந்து வீணாக போயிடும். ஒயர் கனெக்ஷன்ஸில் ஏதாவது ஏதாவது ப்ராப்ளம் ஆனாலும் மிஷின் டிஃபால்ட் ஆகிடும். ஸோ பார்த்து பொறுமையாக கழட்டணும். கழட்டும் போது பார்த்தீங்கன்னா காயில் தண்ணி பட்டுச்சுன்னா மோட்டர் வந்து வீணாக போயிடும். ஒயர் கனெக்ஷன்ஸில் ஏதாவது ப்ராப்ளம் ஆனாலும் மிஷின் டிஃபால்ட் ஆகிடும்.
ஸோ இப்போ நம்ம வந்து இந்த நெட்டு போல்ட்டை காயில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒயர் கனெக்ஷன்ஸ்லேயும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கழட்டி எடுத்துட்டோம். ஸோ இப்போ நம்ம வந்து இதை மூடிட்டு மேலே இருக்கக்கூடிய புஷ்ஷை வந்து கழட்டி பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் மேலே இருக்கக்கூடிய சின்னதாக இருக்க புஷ்ஷு. இதுதான் மோட்டாரில் இருக்கக்கூடிய பவர் செல்லாம் மேலே எடுத்துகிட்டு வந்து பிளேட்ஸ்க்கு கொடுக்கும். ஸோ இந்த புஷ்ஷு வந்து தேய்மானம் ஆனாலும் இல்லை உடஞ்சாலும் மிக்சி வந்து ரிப்பேர் ஆகிடும். ஸோ இதை எப்படி கழட்டுறதுன்னு இப்போ நம்ம பார்ப்போம். ஸோ இந்த புஷ்ஷை ஒரு கொரடா வச்சு புஷ் பண்ணாலே வந்துடும். ஸோ இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த புஷ்ஷை நம்ம கழட்டிட்டோம். ஸோ இப்போ வந்து ஃபுல் மிஷினையும் டிஸ்மேண்டில் பண்ணிட்டோம். இதை இப்போ எப்படி திரும்பி மாட்டுறதுன்னு பார்ப்போம். ஸோ இதுதான் புஷ்ஷு. இதை வந்து நம்ம நல்லா அழுத்தி மாட்டணும். அப்படி அழுத்தி மாட்டலைன்னா அது வந்து பவரில் சுற்றிக்கிட்டு இருக்கும்போது கழண்டு வந்து நம்ம மேலே படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் கொரடாவால் நல்லா அடித்து அமுத்தி நல்லா அழுத்தி இது பண்ணணும். இப்போ நம்ம வந்து புஷ்ஷை மாட்டிட்டோம். ஸோ மோட்டரை திரும்பி மாட்டலாம். இப்போ மோட்டரை நான் மாட்ட போகிறேன். அந்த மோட்டரை சுற்றி இருக்க 4 போல்ட்டையும் நான் கழட்டினில்ல, அதை திரும்பி நான் மாட்ட போகிறேன். அதை மாட்டும்பொழுது அந்த நெட்டை வந்து நம்ம மாட்டுறோம்ல, அப்போ வந்து அந்த காயில்லையோ இல்லை அந்த கனெக்டிங் ஒயர்ஸ்லேயோ நம்ம இடிக்கக்கூடாது. அப்படி இடிச்சிட்டா பிரச்சனை வந்துருச்சுன்னா, காயிலில் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நம்ம அந்த மோட்டரை திரும்பி ரிப்பேர் பண்ணுற மாதிரி ஆகிடும். அது
இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம 4 போல்ட்டையும் ஓட்டிட்டோம். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம இதை முடிச்சிட்டோம். எந்த பிரச்சனையுமே இல்லை. நான் ஒயரையும் எடுக்கலை, அந்த காயிலையும் பண்ணலை. அதே மாதிரி இதை பண்ணும்போது நம்ம கையை வந்து தண்ணியில் இருக்கக்கூடாது. தண்ணி காயிலில் பட்டுச்சுன்னா காயில் வெயின் ஆகிடும். அதுக்கப்புறம் திரும்பி மோட்டரை ரிப்பேர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதுதான் அந்த டேம்பர். இதையும் நம்ம கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணணும். இதுதான் எமர்ஜென்சி ஸ்விட்ச். இதை நம்ம கரெக்டாக செட் பண்ணணும். அதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு நல்லா பார்த்துக்கோங்க. அந்த எமர்ஜென்சி ஸ்விட்ச் அந்த ஹோல் வழியாக மேலே தெரியும். அதில் ஹெக்ஸாகன் மாதிரி இருக்கிற ஒரு நெட் பால்ட்டை எடுத்து நல்லா ஸோ இப்போ அதை மாட்டின பிறகு சைடில் இருக்கக்கூடிய 4 நெட் போல்ட்ஸையும் நம்ம இப்போ ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபிக்ஸ் பண்ணும்போது நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணணும். இல்லைன்னா மிஷின் ஓடும்போது வைப்ரேட் ஆகும், அதோட சவுண்டும் வரும். அதனால் நம்ம இதை நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக இதை நம்ம டிஸ்மேண்டில் மேண்டில் பண்ணியாச்சு. டிஸ்மேண்டில் அண்ட் மேண்டில் கரெக்டாக பண்ணியிருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.